மேம் யுவர் ஆர்டர். அடுத்து வந்து நாய் ஃபில்டர் ட்ரை பண்ணலாம். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எடுத்ததே போதும். இங்கே எதுக்கு வந்திருக்கோம்? என்ன சொல்கிறது? அதுவா, அது வந்து ஆர்த்தி. எனக்கு எதுவும் தெரியாது, நீ என்ன இருந்தாலும் ஆனந்தே கேட்டுக்கோ. நீ வாடா, நம்ம நாய் ஃபில்டர் எடுக்கலாம். மார்னிங்லேருந்து கேட்டுகிட்டே இருக்கேன் எங்கே போகிறோன்னு. இங்கே எது கூட்டு வந்திருக்க? சொல்கிறேன். என்னடா சொல்லிடுவானா? சொல்லிட மாட்டான்ல? சொல்லிடுவான், பட் செம்ம வியூவில். ஆமாம், சாரி வெயிட் பண்ண வச்சுட்டேன். விடு, 2 ஹார்ஸ் தானே. 20 வருஷமா. ஐ லவ் யூ பிரியா. இரு, இது ரொம்பவே சீக்கிரம்னு எனக்கு தெரியும். உனக்கு முன்னாடி எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்துருக்கேன். ஆனால் உங்ககிட்ட அடித்த அந்த ஷாக் வேறு யார்ட்டையும் பார்க்கல. 2-3 ஒன் சைடில் விளாட்றது இருக்குது. ஆனால் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு, உனக்கு வேணா இது டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கலாம். ஆனால் எனக்கு இது 20 வருஷம் இல்லையே. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. உன்னை ரொம்ப பிடிக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி ஃபர்ஸ்ட் இயரில் உன்னை நான் சைட் அடிச்சிருக்கேன். தெரியும், ஐஷு சொல்லியிருக்கா. அடி பாவி. அப்போது நம்மளோட லவ்க்கு எஸ்ஸா லெஸ்ஸா? என்கிட்ட உனக்கு கொடுக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. ஓ, ஃபுல் ஃபார்மில் தான் வந்திருக்கீங்க போல. சேச்சா, இது என்னோட அம்மா அவங்களோட லாஸ்ட் மூமெண்ட்டில் விட்டுட்டு போனது. எல்லா நிலைமையிலும் என் கூட இருந்திருக்கு. இந்த உலகத்துலேயே நமக்காக வாழ்கிற ஒரே ஒரு ஜீவன் அம்மா மட்டும்தான். ஆனால் எனக்கு கொண்டாட கொடுத்தே வைக்கல. அதுக்கப்புறம் யாரையும் சொந்தம்னு கொண்டாடினதே இல்லை. இப்போ முன்னாடி இப்படி நிற்கிறேன். இது என்கிட்ட இருக்கிறத விட உன்கிட்ட இருக்கிறத அதிகாரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். மச்சி, ஓகேவா? ஹலோ, எங்கே இருக்க? நான் உள்ளதான் இருக்கேன். இதோ வந்துட்டேன். ஹாய், சாரி கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சிட்டேன். கொஞ்சமா? ஓ, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டனோ? பரவாயில்ல விடு, ½ hour தானே. இல்லை, 22 வருஷமாக வெயிட் பண்ண வச்சிட்டனோ? ப்ரோ, உங்களுக்கு ஏதாவது? இல்லை, பரவாயில்ல. எதுக்கு என்ன வர சொன்னேன்? சும்மா உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான். எனக்கு இவ்வளோ ஒர்க் இருக்குன்னு தெரியுமா உனக்கு? ஹலோ, நானும் அதே ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறேன். எனக்கும் ஒர்க் இருக்குது தான். ஸ்ட்ரீட்டாகவே விஷயத்துக்கு வரேன். எதுக்கு எல்லா சோஷியல் மீடியாவில் என்ன பிளாக் பண்ணி வச்சுருக்க? என்னை கஷ்டப்படுத்தணும்னா? நமக்கு பிரேக்கப் ஆகும்போதே இங்கெல்லாம் காலி. இதுக்கு மேலே கஷ்டப்படுத்த ஒன்றுமே இல்லை. நான் உன்னை பிளாக்லாம் பண்ண மாட்டேன். ஆல்ரெடி நிறைய ஹர்ட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா பேசுவேன், ஆனால் என்கிட்ட மட்டும் மூஞ்சி திருப்பிட்டு போயிடுவேன். என்ன, மற்றவங்களுக்கு சொல்லாமல் சொல்கிறியா நமக்கு ஒரு பாஸ்ட் இருக்குன்ட்டு? என்கிட்டையும் கேஷுவலாக பேசலாமே. எது உன்னை தடுக்குது? ஈகோவா? ஹலோ, ஈகோ பற்றிலாம் நீ பேசிகிட்டு இருக்காத. என்ன பிரச்சனை தெரிஞ்சுட்டு நல்ல மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கான். இதான் உனக்குள்ள பிரச்சனையே. எதுவாக இருந்தாலும் எதுவுமே டேரெக்டாக வந்து சொல்கிறது இல்லை. 3வது ஒருத்தன்ட்ட சொல்ல வேண்டியது இல்லை, உனக்குள்ளேயே வச்சுக்க வேண்டியது. ஹலோ, நீங்கள் ஃபர்ஸ்ட் எல்லாமே சொல்கிறீங்களா என்ன? போய் சொல்லிட்டு முன்னால் கேம்புங்கிற பேரில் தண்ணி அடிச்செல்லாம் தெரியாத நினச்சிட்டு இருக்கீங்களா? ஓ, அப்போ அதான் பிரச்சனையா? அதை அப்பவே பேசி சால்வ் பண்ணியிருக்கலாம்ல. இவ்வளோ தூரம் வந்து இருக்காதுல்ல? அவ்வளோதானா?
பேசியாச்சா? கிளம்பலாம்ல? கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லணும். தேங்க்ஸ். ஏன்? எல்லோரும் பிரேக்கப் ஆனதுக்கப்புறமா தான் தண்ணி அடிக்கிறதுலாம் பண்ணுவாங்க. என் லெவலில் பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் தான் குடிக்கிறதே நிறுத்திட்டேன். அதுக்கு முழு காரணமும் நீ தான். உனக்கு பிடிக்காதில்ல. அண்ட் இன்னொரு தேங்க்ஸ், நான் கூப்பிட்டோன்னே வந்ததுக்கு. நீ கூப்பிட்டதுனால நான் வரல. உனக்கு சொந்தமான பொருள் ஒன்று ரொம்ப நாளாக என்கிட்ட இருந்துச்சு, அதை கொடுத்துட்டு போன தான் வந்தேன். இது எந்த நமக்குள்ளே ஒரு அழகான விஷயம் இருந்ததுக்கு இது ஒன்று தான் அடையாது. இந்த ரிங் உங்ககிட்ட தான் போய் சேரணும். உங்ககிட்ட தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். ஓய், இது ரொம்பவே சீக்கிரம்லாம் இல்லை. இப்போது இந்த நிமிஷம் வரைக்கும் எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்துருக்கேன். ஆனால் உன்னை பார்க்கும்போது வந்து அந்த ஃபீல் வேறு யாரை பார்த்து வந்ததில்லை. உனக்கு வேணால் இது டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கலாம். ஆனால் எனக்கு இது 22 வருஷம் லேட். ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாமா?